ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி கோதுமை ரவை உப்புமா. அதுக்கு நான் ஒரு கிளாஸ் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது 200 கிராம் வரும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடியா நறுக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டை நல்லா தட்டி வச்சிருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர்ல எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்துல செய்யாம குக்கர்ல செய்யுங்க, ஈஸியாவும் இருக்கும், நல்லா வெந்து இருக்கும். உங்களுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்ல வச்சு 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சிம்ல நல்லா பருப்பு வறுபடட்டும். சாப்பிடும்போது உங்களுக்கு கிரன்ச்சியா நல்லா இருக்கும். பருப்பு நல்லா செவந்ததும் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து கிண்டி விடலாம். இப்போ கட் பண்ண வெங்காயம் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். கிண்டி விட்டு வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் 1 கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். 1 கிளாஸ் ரவைக்கு நான் 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூன்றரை ஊத்துங்க, சரியா இருக்கும். பலபலனும் இருக்கும், நல்லா உப்புமா வெந்தும் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. ரவையை சேர்த்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க வாரத்துல 4 நாள் கூட நம்ம இந்த கோதுமை ரவை உப்புமா எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. அளவாவும் சாப்பிடலாம். ரவை சேர்த்து கலந்து மூடி போட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. நார்மல் ஃப்ளேமை நார்மலா வச்சுக்கோங்க. 4 விசில் வரட்டும். 3 to 4 விசில் வந்தா கரெக்டா இருக்கும். நான் 4 விசில் விடுறேன். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்தது ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ விசில் அடங்கிடுச்சு. ஓபன் பண்ணலாம். பாருங்க, சூப்பரா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்க ஓப்பன்ல வச்சீங்கன்னா வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சீக்கிரம் வேகாது, ரொம்ப நேரம் ஆகும், டைம் எடுக்கும். குக்கர்ல வச்சீங்கன்னா ஈஸியா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். நல்லா சாஃப்டா நல்லா வெந்திருக்கும். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.